A pleasant visit to one and all. Have a great day for you. This is a basic English grammar class, and today we are going to learn the topic is nouns, right? Already we know what is nouns. What is noun? Yes, name of a person, place, or things are called, or animals are called nouns, right? So naming words are called noun. Already we have learned from the first standard, second standard, right? And previous videos also we have learned about nouns. So today we are going to learn about nouns and its types, right? So let me see the nouns first, and what are the types of nouns are there. Are you ready? Are you able to understand? Yes, let me see the picture. The first one, nouns. So what is noun? Nouns in the sense, it is name of a person, or name of a place, or name of the things, or name of your animals, right? So it is called naming words. Look around you. What are the things around your home or around you? You can identify what a table, bench, bag, blackboard, TV, fridge, shelf, remote, car. And what are the things you can see? It has a name, right? So it is called naming words. It is called nouns. So already we know that. So today we are going to learn nouns and its kind, right? So what are the kinds are there? We have to learn about it. Let me see that. Yeah, noun is the name of a person, place, animal, or thing. Yeah, noun is a name of the person, name of a place, or animal. These are called noun, right? The next one, noun can be common, proper, and collective. So noun la enna type irukke, common, proper, and collective, right? So a noun is a name of a person, place, animal, or thing. Noun can be common, proper, and collective. Common name, proper noun, and collective noun, right? The first one, names can be singular and plural. Names can be singular and plural. We can identify how many of the things are here, how many animals are there, how many peoples are there. We can identify, right? Singular or plural. Already we have learnt what is singular and what is plural. The next one, examples of common nouns. Common nouns, examples paranga, rivers, books, countries, days. So it is not mentioning the particular places, particular person, or particular thing. That is called common noun, right? The next one, examples of proper noun are Yamuna, India, Wednesday. So these are the proper noun. Proper noun indicates the particular person, particular animal, particular place, or particular thing. It is called proper noun. The last one, example of collective nouns are family, herd, team, right, army. These are the collective nouns. So collective nouns in the sense it is a group of things, group of people, group of things, or group of animals, or group of flowers, birds, water, whatever it is called collective noun, right? So let me see the types of noun. The first one, common noun. What is common noun? Common noun in the sense it is not mentioning the particular person, animal, place, or thing. Proper noun in the sense it is mentioning the particular person, particular animal, particular places, or particular things. It is called proper noun. Collective noun in the sense it is names of group of things, group of people, group of animals, or group of things taken as a one unit, it is called collective noun, right? The next one, so let me see the examples of proper noun. The first one, look at the picture and read it, the name Rohit, right? The next one, can you guess his name? He is the father of our nation, right? So Mahatma Gandhi. And the next one, Abdul Kalam, the former president of India, right? So APJ Abdul Kalam. These are the proper noun because we are mentioning the particular person, right? So when we are mentioning the particular person, that is called proper noun. Nama or person a particular a ivanga appdinu nama per solli solumbodhu it is called proper noun. Let me see the next example. Proper nouns are the particular person, places, animals, things. So proper noun na particular person a irukum, place a irukum, animal a irukum, thing a irukum. Nama use pandra nama particular a mention pannumbodhu that is called proper noun. The next one,
Look at the place. What is this? Taj Mahal, right? So have you ever seen? I have seen in TV only, right? Okay. So the next word, the Indian Ocean. Indian Ocean, right? The next word, Ganga. So it is a river, right? It is the longest river in India. So Taj Mahal, Indian Ocean, Ganga are the places, right? We are mentioning the particular places, it is called proper noun. So nama or particular ana or place mention panumbodhu enna solluvom, proper noun la solluvom. Yen appdi sonna Taj Mahal abindrathu ore or place, nama particular ah Taj Mahal abindhu mention pandrom. Rendavathu enna paarga, Indian Ocean abindrathu nama particular ah place, nariya ocean irukku ana nama Indian Ocean ah solradhanaala adu enna particular place. The next word paarga, ganga adana or river name. River's name vandu nama particular ah ore or river ah nama mention pandrathanaala it is called proper name, right? The next one, all the proper nouns begin with the capital letters. So keep in your mind, all the proper noun begin with the capital letter. So nama ipa paatha picture la irukkuriya name ellame eppadi start a irukke, capital letter la start a irukke. All the proper nouns begin with the capital letters. So eppovume proper noun eppadi irukuma, capital letter la irukanum. You have to keep in your mind, right? Don't forget it. You can identify proper noun, which is the proper noun, it starts with the capital letter, right? The next one, so look at that first one, common noun in the sense it is not mentioning the particular person, place, animals or thing, right? It is mentioning the name commonly appdin paakumbodhu ipo நாம ரோஸ் அப்படின்னு பார்க்கும்போது ப்ராப்பர் நவுன். இதே ஃப்ளவர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது என்ன, எல்லா ஃப்ளவர்ஸும் வரும், ஜாஸ்மின், லோட்டஸ் அண்ட் வாட் ஆர் த ஃப்ளவர்ஸ் ஆர் தர், வி ஹவ் டு மென்ஷன் தட் ஒன், ஃப்ளவர்ஸ், ரைட்? சோ ஃப்ளவர்ஸ் அப்படின்றது என்ன, காமன் நேம், பொதுவாக சொல்லக்கூடிய நேம், பொதுவாக நம்ம இப்போ மென்ஷன் பண்ற பேருக்கெல்லாம் என்ன காமன் நேம் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, அனிமல்ஸ். நாம பர்டிகுலரா டீர், எலிபென்ட், லயன் அப்படின்னு சொல்லாம மொத்தமா அனிமல்ஸ் அப்படின்னு சொல்லும் போது அது என்னது, காமன் நவுன், ஏன்னா பொது பெயர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நாம ஒரு பையன் ரோஹித் அப்படின்ற ஒரு நேம் பார்த்தோம் அப்படின்னா அது ப்ராப்பர் நவுன். இதே பாய்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா அது என்னது, காமன் நவுன், பிகாஸ் பாய்ஸ் அப்படின்றது எல்லா பாய்ஸையும் குறிக்கக்கூடிய ஒரு பொதுவான பெயர். தி நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சில்ட்ரன். சோ சில்ட்ரன் அப்படின்றது என்ன, ஒரு காமன் நேம், பிகாஸ் அதுல வந்து சின்ன பசங்களா இருக்கலாம், பெரிய பசங்களா இருக்கலாம், அல்லது ஒருத்தரா இருக்கலாம், இல்ல ரெண்டு பேரா இருக்கலாம், ஆனா நம்ம சில்ட்ரன் அப்படின்றது என்ன சொல்றோம், பொதுவான நேமா சொல்றோம். ஏன்னா எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய ஒரே பாயிண்ட், ஒரே நேம் என்னது, children, right? So it is called common noun. Common noun னா உங்களுக்கு புரியதா? இப்ப animals எடுத்துக்கிட்டேன்னு வைங்க, lion அப்படினு சொன்னா அது proper noun. இதே animals அப்படினு நாம மொத்தமா சொல்லும்போது என்ன, அது common noun. The next one, look at that first picture, women, right? So women is a common name because we are not mentioning the particular person, we are telling the name, women oda name sonnona adu particular. Nama women appdin solumbodhu pengal appdin ellathiy nama kurikkom, amma akka nama relation ah yara venalum irukla, right? So women appindrathu vande oru poduvana name kurikka kudiyadhu. Adutha paarga, trees nama ipo paakkaranu vechukke, neem tree appdin sonnona adu proper noun because we are mentioning the only one particular tree, neem tree, right? But we are mentioning here trees in the sense it is called common noun because we are not mentioning the particular tree, right? So we are mentioning the common name, it is called common noun. The next one, books. If english book appdi nam eduthukitona adu particular ah nam solradanal adu proper noun nu solluvom. Ide books, nariya books irukku, appo books appindrathu enna varum, comic varum, novel varum, short story varum, essays varum, dictionary kuda books la vandrum illaya. So we are mentioning the காமன் திங், புக்ஸ் அப்படின்றது என்ன, ஒரு காமன் நவுன், ரைட்? சோ காமன் நவுன் அப்படின்றத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பொதுவாக சொல்லப்படக்கூடிய பெயர்கள். காமன் நவுன்ஸ் ஆர் த நேம்ஸ் ஆஃப் திங்ஸ், அனிமல்ஸ், பிளேசஸ் அண்ட் பீப்புள் விச் ஆர் த சேம் கைண்ட். விச் ஆர் த சேம் கைண்ட் அப்படின்றது நாம பொதுவாக ஒரே கைண்ட்ல இருக்கக்கூடிய நேம்ஸை பத்தி சொல்லும் போது காமன் நவுன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ரைட்? லெட் மீ சீ தி நெக்ஸ்ட் ஒன். லிஸ்ட் ஆஃப் சம் காமன் நவுன்ஸ், காமன் நவுன்ஸ் பாருங்க. ஃபர்ஸ்ட் நாம இந்த டேபிள பாருங்க, காமன் நேம் அப்படின்றதுக்கும் ப்ராப்பர் நேம்ஸ் அப்படின்றதுக்கும் என்ன இருக்குன்னு பாருங்க. காமன் நவுன் அப்படின்றது கண்ட்ரீஸ், கண்ட்ரீஸ்னா என்ன, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கண்ட்ரீஸுமே
கண்ட்ரிஸ் தான் இல்லையா. ஆனா பத்து ப்ராப்பர் நவுன்ல என்ன இருக்கு பாருங்க, இந்தியா, ஜப்பான், சைனா, அமெரிக்கா, ரஷ்யா, இந்த மாதிரி நாம ஒவ்வொரு பர்டிகுலர் கண்ட்ரியா சொன்னோம்னா இட் இஸ் கால்டு ப்ராப்பர் நவுன் ரைட். ஸோ கீழே பாருங்க சிட்டிஸ், சிட்டிஸ்னா என்ன, மொத்தமா உலகத்துல இருக்க எல்லா சிட்டிகளையும் குறிக்கக்கூடிய பொதுவான வார்த்தை தான் சிட்டிஸ். அதே நாம பர்டிகுலரா என்ன சொல்லுவோம், டெல்லி, கொல்கத்தா, ஜெய்ப்பூர், சென்னை, இந்த மாதிரி நாம சிட்டிஸ் சொல்லும் போது என்ன வரும், அது சிட்டிஸ், அது ப்ராப்பர் நவுன்ல வரும். அடுத்தது ரிவர்ஸ் பாருங்க, ரிவர்ஸ் அப்படின்றது ஒரு பொதுவான நேம். ஏன் அப்படின்னு சொன்னா உலகத்துல இருக்க எல்லா ரிவருக்குமே பேர் என்ன, ரிவர்ஸ் தான். ஆனா பர்டிகுலரா நாம பேர் வச்சு சொல்லுவோம் இல்லையா, யமுனா, கங்கா, கோதாவரி, நம்ம ஊர்ல காவிரி, இதெல்லாமே வைகை, இது எல்லாமே என்ன, ரிவர்ஸோட நேம். ஸோ இட் இஸ் கால்டு ப்ராப்பர் நவுன். காமன் நேம்னுக்கும் ப்ராப்பர் நவுனுக்கும் உள்ள டிஃபரன்சியேஷனை புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த டேபிள் கொடுத்துருக்கோம். ஸோ யூ ஹவ் டு கீப் இன் யுவர் மைண்ட் வாட் இஸ் காமன் நவுன் அண்ட் வாட் இஸ் ப்ராப்பர் நவுன் ரைட். த நெக்ஸ்ட் ஒன் பென்சில்ஸ். பென்சில்ஸ் அப்படின்றது ஒரு காமன் நேம், ஏன்னா எல்லா கலர்லையும் இருக்கும், எல்லா கம்பெனி பென்சிலும் இருக்கும். பட் அப்சரா பென்சில், நடராஜா பென்சில் அப்படின்னு நம்ம சொல்லும் போது என்ன, அது ப்ராப்பர் நவுன். டேஸ், டேஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாட்கள் அப்படின்றது, நாட்கள்னா எத்தனை நாட்கள், என்னென்ன நாள் அப்படின்றதெல்லாம் நமக்கு பொதுவான விஷயம் இல்லையா. சண்டே, மண்டே, டியூஸ்டே அப்படின்னு சொல்லும் போது என்ன, அது ப்ராப்பர் நவுன். அடுத்தது பில்டிங்ஸ், பில்டிங்ஸ் அப்படின்றது வந்து நமக்கு ஒரு பொதுவான திங். ஏன் அப்படின்னு சொன்னா ஸ்கூல் பில்டிங்காக இருக்கலாம், கோவில் பில்டிங்காக இருக்கலாம், அல்லது ஒரு அபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், அல்லது ஒரு பிஸ்னஸ் பில்டிங்காக கூட இருக்கலாம். ஆனால் இதை பர்டிகுலராக நம்ம பில்டிங்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அது காமன் நேம். இதே தாஜ்மஹால், ரெட் ஃபோர்ட் அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லும்போது இட் இஸ் கால்டு ப்ராப்பர் நவுன் ரைட். ஸோ தீஸ் ஆர் த டிஃபரன்சியேஷன் ஃப்ரம் காமன் நவுன்ஸ் டு ப்ராப்பர் நவுன் ரைட். ஸோ ப்ராப்பர் நவுன்ல இருந்து காமன் நவுன் எப்படி வேறுபடுது அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சுட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லெட் மீ சி த கலெக்டிவ் நவுன், த தேர்ட் ஒன். கலெக்டிவ் நவுன்ஸ் ஆர் நேம்ஸ் ஆஃப் குரூப்ஸ், groups of people, animal, things taken as a one unit. Actually, group of things. நாம இப்போ எல்லாத்தையுமே பொதுவான நேம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. இப்போ மொத்தமா ஒரு குரூப்பா இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன பேர் சொல்லுவோம், லெட் மீ சி த ஃபர்ஸ்ட் ஒன். குரூப் ஆஃப் சோல்ஜர்ஸ், குரூப் ஆஃப் சோல்ஜர்ஸ் என்ன சொல்லுவோம், ஆர்மி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. நிறைய சோல்ஜர்ஸ் இருந்தா தான் ஆர்மின்னு சொல்லுவோம், ஒருத்தர் மட்டும் இருந்தால் ஆர்மின்னு சொல்ல மாட்டோம் ரைட். ஸோ இட் இஸ் கால்ட் ஏ ஆர்மி ஆஃப் சோல்ஜர்ஸ். த நெக்ஸ்ட் ஒன், ஏ க்ரௌட் ஆஃப் பீப்புள், க்ரௌட் ஆஃப் பீப்புள், ஒரே ஒருத்தர் இருந்தால் க்ரௌடுன்னு சொல்லுவோமா, சொல்ல மாட்டோம் இல்லையா. ஸோ ஏ க்ரௌட் ஆஃப் பீப்புள் இன் த சென்ஸ் இட் இஸ் அ மச் க்ரௌடு ரைட். ஒரு கோவில் திருவிழாக்கெல்லாம் போயிட்டோம்னா நிறைய மக்கள் கூட்டம் இருக்கும், ஸோ தட் இஸ் கால்டு க்ரௌடு. ஸோ க்ரௌட் அப்படின்றது இண்டிவிஜுவலாக நம்ம சொல்லாமல் பொதுவாக ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு செல்லக்கூடிய வார்த்தை என்ன, க்ரௌடு. த நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, கிரேப்ஸ். ஸோ கிரேப்ஸ் அப்படின்றது நாம் என்ன சொல்லுவோம், பஞ்ச் ஆஃப் கிரேப்ஸ், அதாவது திராட்சை கொத்து அப்படின்னு சொல்லுவோம். திராட்சை கொத்து அப்படின்றது என்ன, பஞ்ச் ஆஃப் கிரேப்ஸ். ஸோ பஞ்ச் ஆஃப் கிரேப்ஸ் அப்படின்றத ஒரே ஒரு கிரேப்ஸை மட்டும் எடுத்துட்டு நம்ம சொல்லுவோமா, சொல்ல மாட்டோம் இல்லையா. ஸோ இட் இஸ் கால்ட் பஞ்ச் ஆஃப் கிரேப்ஸ். இட் இஸ் அ கலெக்டிவ் நவுன் பிகாஸ் இட் இஸ் அ குரூப் ஆஃப் திங்ஸ் தட் ஆர் சேம் யூனிட். சேம் யூனிட் என்ன, ஒரே பொசிஷன்ல இருக்கக்கூடிய மொத்த குரூப்புக்கு நாம என்ன சொல்றோம் அப்படின்றது தான் இதில் உள்ள மீனிங். த நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ட்ரீஸ். ஆல்ரெடி வி ஹவ் சீன் எ கிளஸ்டர் ஆஃப் ட்ரீஸ். கிளஸ்டர் ஆஃப் ட்ரீஸ்னா என்ன, ஒரே ட்ரீ நிறைய இருக்கு அப்படின்னு சொன்னா அதை என்ன சொல்லுவோம், கிளஸ்டர் ஆஃப் ட்ரீஸ்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி புக்ஸ் நிறைய ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா அதை என்ன சொல்லுவோம், லைப்ரரி ஆஃப் புக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ தட் இஸ் ஒய் வி ஆர் காலிங் ஆஸ் அ லைப்ரரி பிகாஸ் ஆல் த புக்ஸ் ஆர் தேர் இன் த லைப்ரரி. ஸோ தட் இஸ் லைப்ரரி ஆஃப் புக்ஸ். ஸோ நிறைய புக்ஸ், குரூப் ஆஃப் புக்ஸ் இருக்கக்கூடிய இடத்த பேர் என்ன சொல்லுவோம், லைப்ரரி அப்படின்னு சொல்லுவோம். த நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, பஞ்ச் ஆஃப் கீஸ். பஞ்ச் ஆஃப் கீஸ் அப்படின்னா ஒரே ஒரு கீ இருந்துச்சுன்னா அது ஒரு கீ அப்படின்னு சொல்லுவோம், இல்லை கீஸ் அப்படின்னு சொன்னால் ரெண்டு மூணு கீ இருக்கும். பட் நிறைய கீஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவோம், பஞ்ச் ஆஃப் கீஸ் ரைட். ஸோ இட் இஸ் கால்டு குரூப் ஆஃப் திங்ஸ். இட் இஸ் கலெக்டிவ் நவுன். கலெக்டிவ் நவுன்ஸுக்குள்ள டிஃபரன்சியேஷனை தான் நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கோம் ரைட். த நெக்ஸ்ட் வார்ட் பாருங்க, an army of caterpillars. Army of caterpillars. Caterpillars எப்பவுமே தனியாக வராது. ஸோ caterpillars இப்போ ஒரு மரத்தில் caterpillars வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த மரம் ஃபுல்லாக caterpillars தான் இருக்கும். ஸோ இட் இஸ் கால்ட் army of caterpillars. பிகாஸ் ஒரே யூனிட், ஒரே இதில் தான் caterpillar அப்படின்றது ஒரு கூட்டமாக இருக்கிறதுனால த வி ஆர் காலிங் தட் an army of caterpillars. caterpillars அப்படின்றது ஆர்மி அப்படின்னு சொல்லுவோம். த நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஏ கெட்டில இல்லை ஏ லிட்டர் ஆஃப் பப்பீஸ். லிட்டர் ஆஃப் பப்பீஸ் அப்படின்றது என்ன, ஒரு குரூப் ஆஃப் பப்பீஸ், கூட்டம், நிறைய நாய்க்குட்டி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை என்ன சொல்லுவோம், லிட்டர் ஆஃப் பப்பீஸ் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஏ காலனி ஆஃப் ஆன்ஸ். காலனி ஆஃப் ஆன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது என்ன வருது, ஒரு குரூப்பாக இருக்கக்கூடிய எறும்பு கூட்டம், அதாவது எறும்பு பூச்சி. நாம் என்ன சொல்லுவோம், காலனி ஆஃப் ஆன்ஸ்ன்னு சொல்லுவோம் பிகாஸ் த நிறைய ஆன்ஸ் இருக்கும் உள்ள இல்லையா. ஸோ இப்போ அந்த குரூப் ஆஃப் ஆன்ஸுக்கு பேர் என்ன, ஏ காலனி ஆஃப் ஆன்ஸ். த நெக்ஸ்ட் ஒன்,
look at that first one. ஹர்ட் ஆஃப் கவு. ஹர்ட் ஆஃப் கவுஸ் அப்படின்னு சொன்னா நிறைய பசுமாடுகளா இருக்கக்கூடிய கூட்டம், அதாவது கால்நடை மந்தை அப்படின்னு சொல்லுவோம். கால்நடை கூட்டம் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன, ஹர்ட் ஆஃப் கவுஸ் அப்படின்னு சொல்றோம். சோ அப்ப இது வந்து என்ன, மந்தைகள் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, யானை. ஹர்ட் ஆஃப் எலிஃபன்ட்ஸ். ஹர்ட் ஆஃப் எலிஃபன்ட்ஸ் அப்படின்றது என்ன, யானை கூட்டம். அதையே என்ன சொல்லுவோம், ஹர்ட் ஆஃப் எலிஃபன்ட்ஸ் தான் சொல்லுவோம். சோ மந்தை யானை மந்தைக்கு என்ன சொல்லுவோம், ஹர்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது ஹர்ட் ஆஃப் கங்காரூஸ். கங்காரூஸ் கூட்டத்துக்கு என்ன சொல்லுவோம், ஹர்ட் தான் சொல்லுவோம். சோ ஹர்ட் இன் தி சென்ஸ் இட் இஸ் அ மந்தை, கால்நடை மந்தை அப்படின்னு சொல்லுவோம். சோ குரூப் ஆஃப் அனிமல்ஸ் அப்படின்றதுக்கு நாம இதெல்லாம் எடுத்துக்கலாம். அதோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சோ இட் இஸ் அ ஃபைனல் செஷன். வி ஹவ் டு கம்ப்ளீட் த வீடியோ ஃபர்ஸ்ட் பிகாஸ் வி ஹவ் லேர்ன்ட் டுடே கைண்ட்ஸ் ஆஃப் நவுன்ஸ். கைண்ட்ஸ் ஆஃப் நவுன்ஸ் இன் த சென்ஸ் தேர் ஆர் த்ரீ கைண்ட்ஸ் ஆஃப் நவுன்ஸ், காமன் நவுன், ப்ராப்பர் நவுன் அண்ட் கலெக்டிவ் நவுன். So what is proper noun? What is common noun? First we have learnt, right? So can you remember that? Common nouns are the names given to the things, animals, place or place which are of the same kind. Example, girl. நாம எல்லாம் பார்த்தோம் இல்லையா, பொதுவான நேம குறிக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு என்ன சொல்லுவோம், காமன் நவுன் அப்படின்னு சொல்லுவோம். வாட் இஸ் ப்ராப்பர் நவுன்? ப்ராப்பர் நவுன்ஸ் ஆர் த நேம் ஆஃப் த நேம்ஸ் ஆஃப் த பர்டிகுலர் பர்சன், பிளேசஸ், அனிமல்ஸ் ஆர் திங்ஸ். இது எல்லாத்தையுமே நம்ம என்ன சொல்லுவோம், ப்ராப்பர் நவுன். பர்டிகுலர் பர்சன் ஆர் திங்ஸுக்கு நாம என்ன சொல்லுவோம், பர்டிகுலர் நேம் நம்ம குறிக்கும் போது அதை ப்ராப்பர் நவுன் சொல்லுவோம். கலெக்டிவ் நவுன் என்ன, நேம்ஸ் ஆஃப் குரூப்ஸ் ஆஃப் பீப்புள், அனிமல்ஸ் ஆர் திங்ஸ், ரைட்? சோ தட் இஸ் கால்ட் கலெக்டிவ் நவுன். கீப் இன் யுவர் மைண்ட் வி ஹவ் லேர்ன்ட் அபவுட் நவுன்ஸ் அண்ட் இட்ஸ் டைப்ஸ், ரைட்? சோ வி வில் சீ த நெக்ஸ்ட் வீடியோ வித் அதர் இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸ் ஆஸ் வெல் த பிக்சர்ஸ். தேங்க்யூ, ஹாவ் அ பியூட்டிஃபுல் டே ஃபார் யூ. டேக் கேர், கீப் லேர்னிங் and stay safe.